ஹாய் கைஸ், இன்றைக்கி கோத்ரேஜ் வாஷிங் மிஷின் டாப் லோடு 7 kg. இதில் என்ன பிரச்சனைனா பவர் பட்டன் ஆன் பண்ணோடனே இஎன்டி எரர், எந்த ஆப்ஷன்லையும் வேலை செய்ய முடியுது. மற்ற எந்த ஆப்ஷனும் ஸ்பின் போட்டால் கூட போட முடிய மாட்டேங்குது. டோட்டலாகவே இன் மட்டும் தான் எரர் வருது. இந்த மாதிரி எந்த ஆப்ஷனுக்குள்ளேயும் போகலைன்னா டோர் சுவிட்சு இல்லைன்னா நமக்கு வந்து ப்ரெஷர் சென்சாருக்கு போகிற வயரில் ஸ்பெஷல் சென்சாருக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், ப்ரெஷர் சென்சாரை மட்டும் சேஞ்ச் பண்ணி நம்ம ஸ்பின் போட்டு ஆன் பண்ணி பார்த்தா ஸ்பின் வேலை செய்யுது. இதுலேருந்து நமக்கு எரர் வந்து ஸ்பெஷல் சென்சார் ப்ராப்ளம் ரீப்ளேஸ் பண்ணியாச்சு.